ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு த கிளாரிங் தாட்ஸ். முருங்கைக்கீரையை வச்சு ஒரு ஹேர் மாஸ்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் மாஸ்க் செய்ய 2 கைப்பிடி அளவு கீரையை உருவி அதை எடுத்து வச்சுருக்கேன். கீரையில் விட்டமின் ஏ, பி அதிகமாக இருக்குது. அது முடி நிறைய வளர வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம முடி கொட்டாமல் இருக்கவும் ஹெல்ப் பண்ணும். அடுத்து சோத்துக்கத்தாழை ஜெல்லை எடுத்து வச்சுருக்கேன். இதோட நமக்கு தயிர் தான் வேணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். புழுலாம் இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போது இதை ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இதோட நாம் எடுத்து வச்சுருந்த ஆலோவேரா ஜெல்லையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2-3 ஸ்பூன் போல் இருக்கும். எவ்வளோ இருக்கோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது ஒரு மடல்லேருந்து எடுத்த ஆலோவேரா ஜூஸு. இதோட நம்ம எடுத்து வச்சிருந்த தயிர் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தயிர் நம்ம முடியை நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். நம்ம கீரை அலசணும் இல்லையா, அந்த தண்ணியே இருக்கும். அதனால் தண்ணிலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். கீரையில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாகவே இருக்குது. அது நம்ம ஸ்கேல்போட சீபம் ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்துது. அதனால் ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரை ஆகாமல் நல்ல ஆயிலியாக வச்சுருக்கிறதுனால டேண்ட்ரஃப்லாம் வராமல் இருக்கும். இந்த ஹேர் மாஸ்க்கை வீக்லி 2 டைம்ஸ் இல்லைனா 3 டைம்ஸ் போட்டுட்டு வாங்க. முடி நல்லா லாங்காக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கணும்னா கீரையை சாப்பிடவும் செய்யுங்க. வாரத்துக்கு 2 வாட்டி எடுத்துக்கோங்க. சூப்பாவோ இல்லை சாம்பாராவோ எடுத்துக்கலாம். அப்படின்னா சீக்கிரம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெமிடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாடா.